ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ். திருவாசகத்திற்கு உருகாதோர் ஓர் வாசகத்திற்கும் உருகமாட்டார் என்பது மூதுரை. அப்படிப்பட்ட திருவாசகத்தின் பாடல் மற்றும் அதோட பொருட்கள் தான் இந்த பதில நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருவாசகத்தை நம்ம அனுதினமும் கேட்டு வர வர நம்மளோட பாவங்கள் தீரும். அதாவது முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் இப்போல பாவங்கள் தீர்ந்து சகல சௌபாக்கியங்களும் கிட்டும் என்பது திருவாசகத்திலே குறிப்பிட்டிருக்கு. வாங்க திருவாசகத்தோட பாடல் மற்றும் அதோட பொருள் பார்ப்போம். இப்போ திருவாசகத்தோட முதல் பாடல் தான் பார்க்க போகிறோம். பாடல் 1. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகலியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. பாடல் பொருள். நமச்சிவாய வாழ்க அப்படின்னா நமச்சிவாய என்னும் திருவைந்தெழுத்து மந்திரம் வாழ்க. நாதன் தாள் வாழ்க. திருவைந்தெழுத்தின் வடிவாக விளங்கும் இறைவனது திருவடி வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க அப்படின்னா கண் இமைக்கும் நேரமும் கூட என் மனதில் நின்று நீங்காதவனது திருவடி வாழ்க. கோகலியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க. திருப்பெருந்துறையில் எழுந்தருளி என்னை ஆட்கொண்ட குருமூர்த்தியினது திருவடி வாழ்க. ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க. ஆகம வடிவாகி நின்று இனிமையை தருபவனாகிய இறைவனது திருவடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அதாவது வேதத்தில் பொதுவாக விளங்குதல் போல அல்லாமல் ஆகமத்தில் சிறப்பாக இறைவன் விளங்குவதால் ஆகமமாகி நின்றனியான் என்றார் மாணிக்க வாசகர். பாடலோட குறிப்பு. மாணிக்க வாசகர் திருவாசகத்தின் முதல் ஒலியாக நமச்சிவாய என்ற திருவைந்தெழுத்தை சொன்னது மிகவும் இனியது. சிவம் வாழ்க என்று கூட துவங்காமல் வணக்கத்திற்குரிய நம முதலில் கூறி இறைவனின் சிவ என்ற திருநாமத்தை சொல்வது அவருடைய பணிவன்பான வெளிப்படையாகும். திருவாசகம். பாடல் 2. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்யகன் தன் பெய் கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. பாடல் பொருள். என்னுடைய வேகத்தை போக்கி ஆட்கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும். பிறப்பினை நீக்குபவனாகிய தலைக்கோலமுடைய பெருமான் அணிசேர் கழல்கள் வெல்லட்டும். தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு அரிய பொருளாக உள்ள பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும். கைகளை கூப்பி வழிபடுவார் உள்ளத்தில் மகிழ்ந்து இருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும். தலை தாழ்ந்து வணங்குபவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்கச் செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். திருவாசகம். பாடல் 3. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, சீரார் பெருந்துறை
நம் தேவனடி போற்றி. பாடல் பொருள். எல்லாவற்றையும் உடைமையாக கொண்டவனின் திருவடி போற்றி. எம் தந்தை என நின்று அருளுபவனின் திருவடி போற்றி. சிவன் எனப்பெறும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி. அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி. மாய பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி. அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி. திருவாசகம். பாடல் 4. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பேன். பாடல் பொருள். அடங்காத இன்பம் அருளும் கருணையின் மலை போன்றவனுக்கு போற்றுதல்கள். சிவபெருமான் என்னுடைய சிந்தையில் பெருங்கருணையால் வந்திருக்கின்ற காரணத்தினால் அவனுடைய திருவருளை துணையாக கொண்டு அவனுடைய திருவடியை வணக்கம் செய்து உள்ளம் மகிழும் வண்ணம் சிவபுராணமாகிய இதனை முன் செய்த வினைகள் எல்லாம் தீரச் சொல்லுகின்றேன். திருவாசகம். பாடல் 5. கண்ணுதலான் தன் கருணைக்கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழில் ஆர்கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கு ஒளியாய் என் இறந்து எல்லை இல்லாதனே நின் பெருசீர் பொல்லாவினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன். பாடல் பொருள். நெற்றியிலேயே ஒரு கண்ணுடைய பெருமான் தன்னுடைய கருணைக்கண் காட்டியதால் இங்கு வந்தேன். சிந்தனைக்கும் எட்டாத பேரழகு மிக்க கழல் பூண்ட திருவடிகளை தொழுது நின்று வானம் பூமி மற்றும் இவை தவிர மீதி உள்ளன யாவையுமாய் ஒளிமிக்கதாயும் அளவிடும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, உன் பெரிய பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடைக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கின்றேன். திருவாசகம். பாடல் 6. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். பாடல் பொருள். புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பலவகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லில் வாழும் உயிராகவும் மனிதராகவும் உடல் நீங்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணக்கூட்டங்களாகவும் வலிமை மிக்க அசுரர்களாகவும் முனிவர்களாகவும் தேவராகவும் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்து கலைந்துவிட்டேன் எம்பெருமானே. திருவாசகம். பாடல் 7. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. பாடல் பொருள். உன்னுடைய தங்கத் திருவடிகளைக் கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேரடைந்தேன். நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓம் என்னும் ஒளியாய் எழுந்த உண்மை பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, வேதங்கள் ஐயா என பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளை பெருகி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிகச்சிறிய பொருளுமாக இருப்பவனே. திருவாசகம். பாடல் 8. வெய்யாய் தனியாய் இயமனாம் விமலா பொய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. பாடல் பொருள். வெப்பமாக சுடுகின்றவரும் குளுமையாக இருக்கின்றவரும் நீரே,
என் உரிமையாளனாக உள்ள மாசற்றவனே, பொய்மைகள் எல்லாம் அகலும் வண்ணம் வந்து அருள் செய்து உண்மை அறிவாக ஒளிவிடும் மெய்ச்சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கும் இன்பமாம் பெருமானே, அறிவின்மையை போக்கும் நல்லறிவே. திருவாசகம். பாடல் 9. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையானே. பாடல் பொருள். தோற்றம் குறித்த வயது முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களை எல்லாம் தோற்றுவிக்கின்றாய், தொடர்ந்து அழியாது இருக்கவும் செய்கின்றாய், இறுதியில் அழிக்கின்றாய், அருள் தந்து உய்யக் கொள்கின்றாய், உயிர்களை மாயைக்குள் போக்குவாய் நீ, உன்னை உன் அடியார் கூட்டத்தில் புக வைப்பாய், மனத்தினும் நுண்மையான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறை நாயகனே. திருவாசகம். பாடல் 10. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான், நிறங்கள் ஓர் 5 உடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். பாடல் பொருள். அப்போது கறந்த பாலோடு கரும்பின் சாறும் நெய்யும் கலந்தால் எவ்வாறு இனிக்குமோ அவ்வாறு சிறந்து அடியவர்கள் மனதில் தேன் ஊற்றெடுத்தாற் போல நின்று இப்பிறவியை முற்றுப்பெறச் செய்யும் எங்களுடைய பெருமானே, ஐநிறமும் நீயே ஆனாய், வானவர்கள் போற்றி நிற்க அவர்களுக்கு அரியவனாக மறைந்திருந்தாய் எம்பெருமானே. திருவாசகம். பாடல் 11. வல்வினையேன் தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம்தோள் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலன் 5 வஞ்சனையை செய்ய. பாடல் பொருள். கொடிய வினையில் சிக்கிக் கொண்டிருக்கும் என்னை மறைத்து மூடிய மாயையாகிய இருளினை செய்ய தகுந்தது செய்ய தகாதது என்னும் விதிகளால் கட்டி மேலே ஒரு தோளும் சுற்றி கெட்டுப் போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் உள்ள திசுக்கள் நிறைந்து மலத்தினை வெளியேற்றும் 9 துளைகள் உள்ள வீடான இவ்வுடலை வைத்து கொண்டு மயங்கி நிற்க 5 புலன்களும் ஏமாற்ற. திருவாசகம். பாடல் 12. விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம்தன்மேல் வந்து அருளி நீள்கழல் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தய ஆன தத்துவனே. பாடல் பொருள். ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனத்தால் மாசில்லாதவனே, உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்தது அந்நிறைவால் கசிந்தும் உள்ளம் உருகி நிற்கின்ற நல்ல தன்மை இல்லாத சிறுமை உடையவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையால் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழலணிந்த திருவடிகள் காட்டி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியனுக்கு பெற்ற தாயினும் அதிகமான அன்பு உடையவனான தத்துவ பொருளே. திருவாசகம். பாடல் 13. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேன் ஆர் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்று அறுத்துப் பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. பாடல் பொருள். குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்ற இனிய சுடரே, ஒளி உருவினனே, தேன் நிறைந்த அமுதமே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவீர் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெருங்கருணை பெருக்கெடுக்கும் பெரும் வெள்ளமே.
திருவாசகம் பாடல் 14. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருகி ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. பாடல் பொருள். தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராக நிற்பவனே, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள் நிற்பவனே. திருவாசகம் பாடல் 15. அன்பருக்கு அன்பனே, யாவையுமாய் அல்லையுமாய், சோதியனே துன்னிருளே தோன்றாய் பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருதின், நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. பாடல் பொருள். அன்பினால் தன்னை தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவாயவனே, எல்லாமும் தானே ஆகி எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே, சுடருரு கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே, முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவும் ஆகி இத்தத்துவங்கள் எல்லாம் கடந்தவனே, என்னை ஈர்த்து என்னை அடியவனாக கொண்டு அருளிய என் தந்தைக்கும் தலைவனே, உன்னை தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாக உணர்கின்ற பெரியோர்களுடைய சிந்தையின் பார்வை வியத்திற்கு உரிய பார்வை, அவர்களுடைய ஆராயும் திறன் வியத்ததற்கு உரிய ஆய்வு உணர்வே. திருவாசகம் பாடல் 16. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்று இன்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றுச் சுடர் ஒளியாய்ச் சொல்லாத நுண் உணர்வாய். பாடல் பொருள். நீங்குவதும் புதிதாய் வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே, என்னை காக்கின்ற காவல் தெய்வமே, காண்பதற்கு அரியதாக ஒளி மிகுந்து இருப்பவனே, தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே, தந்தையே, மிகுதியாக நின்று ஒளி வீசும் சுடரான தோற்றத்தினாய் சொல்லப்படாத பூடகமான நுண் உணர்வாக இருந்து. திருவாசகம் பாடல் 17. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேற வந்து அறிவாம், தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள், ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப, ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று. பாடல் பொருள். இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக ஆகும் தேற்றமே, அந்த தேற்றத்தின் பயனான தெளிவே, என்னுடைய சிந்தையினுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கதுமான அமுத ஊற்றே, என்னை உடைமையாக ஆள்பவனே, பல்வேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை எம் தலைவா, அரணே ஓ என்று. திருவாசகம் பாடல் 18. போற்றி புகழ்ந்திருந்து பொய் கேட்டு மெய்யானார், மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரமே, கள்ள புலக் குரம்பைக் கட்டு அழிக்க வல்லானே, நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே, தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே. பாடல் பொருள். போற்றுதல்கள் செய்து புகழ் கூறி தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையை ஆன அடியவர்கள் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த பிறவியில் சிக்கூறாது மாயையால் ஆன இவ்வுடலின் கட்டுமானத்தை அழிக்க வல்லானே, வேறு எதுவும் அற்றதாகிய இருளில் கூத்து ஆடுகின்ற நாதனே, தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆடுபவனே,
தென்பாண்டி நாட்டை உடையவனே. திருவாசகம் பாடல் 19. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லதற்கு அறியானைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. பாடல் பொருள். அல்லல் நிறைந்த பிறவியை நீக்குபவனே, ஓ என்று சொல்லிற்கு அரிய பெருமானை அழைத்து இறைவன் திருவடியை பணிந்து அதன் கீழிருந்து சொல்லிய இப்பாடலின் பொருளினை உணர்ந்து சொல்லுபவர்கள் சிவபுரத்தில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி நிழலுக்குச் செல்வார்கள், பலராலும் புகழப்பட்டும் தொழப்பட்டும். திருவாசகத்தோட அனைத்து பாடல்களும் நம்ம ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சிவபெருமான் ரொம்ப பிடிக்குமோ அவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை எத்தனை பேருக்கு சிவபெருமானை பிடிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.